சங்கீதம் 3. இந்த பாடல் பல்லவி பூர்ண சட்ஜம் என்ற ராகத்திலும் சரணங்கள் நடபைரவி என்ற ராகத்திலும் அமைந்துள்ளது. இது ஒரு காலை மன்றாட்டு. ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து மன்றாடினேன் பெருங்குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார். எதிரிகளும் என்னை எதிர்த்து நிற்போரும் எவ்வளவாக பெருகிவிட்டார். எதிரிகளும் என்னை எதிர்த்து நிற்போரும் எவ்வளவாக பெருகிவிட்டார். இறைவனும் என்னை கைவிடுவார் என்று இதயத்தை இளைக்க பண்ணுகிறார். இறைவனும் என்னை கைவிடுவார் என்று இதயத்தை இளைக்க பண்ணுகிறார். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார். வழித்துணை கேடகம் என இருந்தீர், என் தலை தன்னை நிமிரச் செய்தீர். வழித்துணை கேடகம் என இருந்தீர், என் தலை தன்னை நிமிரச் செய்தீர். நித்திரை செய்தேன் நான் எழுந்தேன், என்னை இறைவனே சுகமாய் நடத்துகிறீர். நித்திரை செய்தேன் நான் எழுந்தேன், என்னை இறைவனே சுகமாய் நடத்துகிறீர். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார்.
பல பல ஆயிரம் எதிரி வந்தாலும் அஞ்சிட மாட்டேன் பகைவருக்கு. பல பல ஆயிரம் எதிரி வந்தாலும் அஞ்சிட மாட்டேன் பகைவருக்கு. அருள் வேண்டும் மக்களை காத்திட, எதிரிகள் பற்களை தகர்த்துவிடும். அருள் வேண்டும் மக்களை காத்திட, எதிரிகள் பற்களை தகர்த்துவிடும். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து. மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார். தம் மக்களுக்கு அருளை வழங்கிடுவார், விடுதலை தந்து வாழச் செய்வார். ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார், தன் திருமலைதனிலிருந்து. மன்றாடினேன் பெரும் குரல் எடுத்து, என் குரலுக்கு செவி கொடுத்தார்.